Hare Krishna Mataji. Hare Krishna. Okay. ஹரே கிருஷ்ணா. ஸோ குரு அஷ்டகம் நம்ம பாடுவோம் இல்லையா? ஸோ ஒரு பேரா மீனிங் நான் சொல்றேன், சரிங்களா? இது நம்ம டிசைர் ட்ரீல இல்லையா? நம்ம யூஷுவல் ஃபார்மேட். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓகே, இது வந்து சம்சாரதாவா நலலீல லோகா த்ராணாய காருண்ய கணகணத்வம் பிராத்தஸ்ய கல்யாண குணார்ணவஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஸோ லாஸ்ட் லைன் எல்லாமே ஸ்டாண்டர்ட் தான். ஸோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் இதோட மீனிங் தான் நம்ம ஸ்லோகம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுதான் குரு அஷ்டகம், டெய்லி மங்களார்த்தி டைம்ல பாடுறது. ஸோ நம்ம வந்து நம்ம குருக்கு வணக்கங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எதுக்கோசரம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பேரா. சம்சாரா தாவா, நம்ம இந்த பூமியில நம்ம மெட்டீரியல் லைஃப்ல நம்ம மாட்டிக்கிட்டு தவிர்க்கிற நம்மள எப்படி காப்பாத்துறாருன்னா, நம்ம மழை இருக்கு இல்லையா, ஒரு அனல், அதாவது ஃபயர், நெருப்புல வந்து எரியிற ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, எரிஞ்சிச்சுன்னா அப்ப வந்து மேகங்கள் வந்து மழை ஃபார்ம்ல வந்து அதை ஆத்தும் இல்லையா. ஸோ அதே மாதிரி வந்து இதுவும் சால்வ் பண்ணுவாங்கன்னு. ஃபர்ஸ்ட் பேரா படிங்களேன் யாராவது. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா மாதாஜி? தமிழ்ல இருக்கு. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேகங்கள் எவ்வாறு மழையை பொழிந்து காட்டுத்தீயை அணைக்கின்றதோ அவ்வாறே கருணை கடலாகிய ஆன்மீக குருவானவர் பௌதீக விவகாரங்களினால் தகிக்கப்படும் இவ்வுலகை காப்பாற்றுகிறார். மங்களகரமான குணங்களை உடைய அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை கலந்த நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஸோ அதனால அதுக்கு மாதிரியே இங்க இருந்து காப்பாற்றுற மாதிரி எப்படி ஃபாரஸ்ட் ஃபயர்ல இருந்து கிளவுட்ஸ்ல இருந்து வர மழை காப்பாத்துதோ அதே மாதிரி நம்மளோட பிரச்சனையில இருந்து அவர் காப்பாத்துறாருன்னு. ஹரே கிருஷ்ணா. பிரச்சனைனா மெயின்லி நம்ம மெட்டீரியல் வரல மாட்டிக்கிற துக்காலயம் அசாஸ்வதம், அதுல இருந்து. ஹரே கிருஷ்ணா. மகாபிரபோ கீர்த்தன நித்ய கீதா வாதித்ய மாத்யான் மனசோர சேனா ரோமாஞ்ச கம்பாஷு தாரங்க பாஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிங்க, நான் சொல்றேன். சைத்தன்ய மகாபிரபுவின் சங்கீர்த்தனை இயக்கத்தில் புனித நாமத்தை ஜெபித்து நடனமாடி பாடி இசைக்கருவிகளை இசைத்து ஆன்மீக குருவானவர் எப்பொழுதும் ஆனந்தமடைகிறார். சில நேரங்கள் மயிர்கூச்செறிந்து உடல் நடுங்க கண்களில் நீர் மல்க தனது தூய பக்தியை வெளிப்படுத்துகிறார். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை கலந்த நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எக்ஸ்டசி, ரைட்? 8 எக்ஸ்டசிஸ் நம்ம படிச்சிருக்கோம், அதேதான். ஸோ மகாபிரபு கீர்த்தனா அவர் வந்து காட்டின வழி. அவர் என்ன அந்த அவர் ஃபாலோ பண்ணி அவரோட கீர்த்தன், அவர் சொன்ன மாதிரி அந்த வாதித்ர அப்படின்னா அவரோட அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மாத்தியான், மனசு எல்லாமே பண்றச்சே அவ்வளோ இன்வால்மெண்டோட அவர் எக்ஸ்டசில ரோமாஞ்சனா நம்ம ஹேர்ஸ் இந்த பாடின்னு சொல்லுவாங்க, அது வந்து அந்த எக்ஸ்டசியோட ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் ஆற சிச்சுவேஷன்ல இருக்கிற அவருக்கு நான் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் அவரோட ஹோலி நேம், சாண்டிங் த ஹோலி நேம், அதாவது கிருஷ்ணரோட பேரு. அதுல பாடுறது ஆடுறது அந்த விதாத்தா, அதோட மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆடுறதுனால அவர் அந்த சந்தோஷத்தினால அவருக்கு வந்து கம்ப்ளீட் எக்ஸ்ட்ரசி. மெலோன்னா நம்ம 5 ரசத்துல ஒரு ரசம் என்ஜாய் பண்ணிட்டு அவர் அந்த மாதிரி அந்த அந்த ஃபீலிங்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் ஆகுது அப்படின்றதா 2வது பேரா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ விக்கிரஹாராதன நித்ய நானா சிங்கார தன்மந்திர மாஜநாதோ யுக்தஸ்ய பக்தாம்ச நியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஆன்மீக குருவானவர் எப்பொழுதும் கோவிலில்
ஸ்ரீ ராதாகிருஷ்ணரை வழிபட்டு தனது சிஷ்யர்களையும் இந்த வழிபாட்டில் ஈடுபடுத்துகிறார். அவர்கள் அழகிய ஆடை நகைகளால் தெய்வங்களை அலங்கரித்து கோவிலை சுத்தம் செய்து சேவை புரிகிறார்கள். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை கலந்த நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து எப்பவுமே என்ன அந்த கோயில் விக்ரம், அதாவது விக்கிரக வழிபாடு, அச்ச விக்கிரக வழிபாடுன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம விதியிலேயே 2 இருக்கு. பஞ்சராத்திரிக விதி நம்ம ஃபாலோ பண்ற, அதாவது பாகவத விதி நம்ம பண்றது எப்பவுமே சாண்டிங் இதெல்லாம். பஞ்சராத்திரிகா விதி வந்து கோயில் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி பண்றது. சோ அவர் எப்பவுமே அந்த வந்து பஞ்சராத்திரிகா வித்யா மூலமா அந்த டெம்பிள் வர்ஷிப், ஒரு செகண்ட் மியூட் போடுறேன், அந்த அதுவும் அவர் வந்து ஃபாலோ பண்றாரு அப்படின்னு. சோ அவர் என்ன பண்றாரு, அப்படி வந்து அவர் ஒண்டி இல்லாம அவர் வந்து அவரோட டிசைபிள்ஸ், அவர் பக்தர்களையும் அந்த வழிபாடுல இன்வால்வ் பண்ண வைக்கிறாரு. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அந்த அழகான ட்ரெஸ் எல்லாம் அவங்களுக்கு மாட்டி, நகைகள் மாட்டி, அந்த கோயிலை சுத்தம் பண்ணி, மத்த எல்லாம் அந்த மாதிரி அந்த சொல்லுவோம் இல்லையா நம்ம விக்கிரக வழிபாடு ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு. அவர் ஃபாலோ பண்ணிட்டு அது ஒன்றும் இல்லாம அந்த டிசைபிள்ஸ், அவங்க சிஷ்யங்களையும் ஃபாலோ பண்ண வைக்கிறாரு. அதுதான் அவரோட கிரேட்னஸ் அப்படின்றத 3வது பேரா. 4th ஒன் சாப்பாடு. ஹரே கிருஷ்ணா. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதா ஸ்வாதன்ய திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜத சதைவ வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். 4 வகையான அறுசுவை உணவுகளை கிருஷ்ணருக்கு படைத்து அந்த பகவத் பிரசாதத்தை சாப்பிடும் பக்தர்களை கண்டு தான் திருப்தி அடைகிறார். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை கலந்த நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது எப்பவுமே நம்ம வந்து 4 வெரைட்டி ஃபுட்னு, இது ஆக்சுவலா 4 டைப்ஸ். என்னன்னா நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதால 7th சாப்டர்ல. அதாவது சாப்பிடுறது, முழுங்கிறது, ரைட், உறிஞ்சி சாப்பிடுறது, ரைட், நக்கி சாப்பிடுறது. இந்த 4 டைப்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து யாரு ஸ்ரீ பகவத் பிரசாதமா பண்றது. ஸ்வாதன்யா திருப்தான், எப்படி திருப்தி பண்றாரு, அவர் சாப்பிட்டு இல்ல, ஹரிபக்த சங்கான், அவர் டிவோட்டீஸ் இருக்காங்க இல்லையா, சங்கான்னா ஹரிபக்த சங்கான்னா டிவோட்டீஸ், அவங்களுக்கு வந்து அவ்வளோ அவங்க சாப்பிடுறதுல திருப்தி அடைஞ்சு, கிருத்வைவ திருப்தம் பஜத சதைவா, அந்த சந்தோஷத்துல சோ இந்த மாதிரி 4 டைப் ஆஃப் ஃபுட்ஸ் இங்க போட்டுருக்காங்க பாருங்க. லிக்டு, சூடு, ட்ரங்க், சாரி, சக்ட், இந்த 4 பகவத்கீதாலயும் இருக்கு. எப்போ அந்த டிவோட்டி சாட்டிஸ்ஃபைட் அந்த பிரசாதத்தை சாப்பிடுறாங்கன்றாலும் அப்போதான் அவர் சாட்டிஸ்ஃபைட் ஆவாரு. அந்த மாதிரி அவர் 4 வெரைட்டி ஃபுட் வந்து படைச்சு அந்த ரிலீஸ் பண்ற டிவோட்டிஸ் அப்பதான் அவர் சாட்டிஸ்ஃபை ஆறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன். ஸ்ரீ ராதிகா மாதவயோர பாரா மாதுரிய லீலா குணரூப நாம்னான் பிரதிஷண ஸ்வாதனலோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். ஹரே கிருஷ்ணா. ராதா மாதவரின் எல்லையற்ற மாதுரிய லீலைகளை கேட்டும் நினைத்தும் அவர்களின் நாம ரூபங்களில் ஆர்வம் கொண்டு எந்த நொடியிலும் இவைகளை வெளியிட பேராவல் மிக்கவராய் இருக்கிறார் ஆன்மீக குருவானவர். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை கலந்த நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ ராதிகா மாதவா, மாதவான்றது நம்ம கிருஷ்ணர், ராதிகாவும் மாதவ அப்பார, அவர்களுடைய மாதுரிய லீலை, ரைட், அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ், அவங்களோட லீலைகள், அவங்களோட பேர், நேம், நாம் எல்லாமே அந்த ஸ்வாதத்துல அவர் அனுபவிச்சுட்டு, அதாவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆல்வேஸ் ஈகர்ஸ் டு ஹியர் சாண்டிங் அபவுட் த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் ராதிகா அண்ட் மாதவா, அவங்களோட பேர், குணம், ஃபார்ம், இதெல்லாம். அப்போ என்னன்னா அவர் எல்லா மூணும் க்ஷணம் அவர் வந்து அனுபவிக்கிறாரு, ரைட். நம்ம 3rd ஸ்லோகம்ல கூட நம்ம படிச்சோம் இல்ல, ரசமாலயம், அது வந்து ஸ்ரீமத் பாகவதம். இதே மாதிரி இவங்களோட இது கேட்க கூட ஸ்ரவணம், கீர்த்தனம், அவ்வளோ அவங்க பேரு, க்ளோரிஸ், பாஸ்ட் டைம் கேட்க அவ்வளோ அவரு அந்த ரசம் அதை ரிலீஸ் பண்றாரு அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நிகுஞ்சயூனோ ரதிகேலி சேத்யை யாயாலி பீர்யோ பிக. ஓகே, இதோட ஸ்டாப் பண்ணலாம். 5 இன்னைக்கு சொன்னேன், மத்த 4 வந்து நாளைக்கு சொல்றேன். எல்லாமே எனக்கு சொன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம் கிளாஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமானாபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மயா ததாதி ஸ்வபதாதிகம்
हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमद् भक्तिवेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चातादिसतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे। हरे। प्रेमा माताजी எத்தனாவது ஸ்லோகம்? माताजी எத்தனாவது ஸ்லோகம்? 47 மாதாஜி. 47 மாதாஜி. 47. தேங்க்யூ சோ மச். அண்ட் மல்லிகா மாதாஜி ரொம்ப கிளீனா படிச்சதுக்கு தேங்க்யூ. நாளைக்கும் கண்டினியூ பண்ணலாம் பாக்கி நாள், சரிங்களா? தேங்க்யூ. हरे कृष्ण माताजी. இது பகவத்கீதை படி ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. திலக் வச்சிருந்தது நல்லா இருந்தது மாதாஜி. என்ன மாதாஜி? கிருஷ்ண மாதாஜி திலக் வச்சிருந்தீங்க இல்லையா? எது மாதாஜி? எஸ் மாதாஜி, அது ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. முடிஞ்ச வரைக்கும் நன்னூர்ல எங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ வைக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஓகே ஓகே, இது என் மேல லைன் இருந்தா ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய சொல்லலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. தேங்க்யூ பிரேமா மாதாஜி. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஆக்ஞ கைலயாதி சைத்தன்ய மாலாகார பரம ஆனந்த பாயிலே விருக்ஷ பரிவாரா. மல்லிகா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அக்னா கைலாசதி சைத்தன்ய மாலாகாரா பரம ஆனந்த பாயிலா விருஷ பரிவாரா. இந்த உத்தரவை பகவானிடமிருந்து நேரடியாக பெற்றதில் மரத்தின் வம்சாவழியினர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்கள் மிகவும் ஆனந்தம் அடைந்தனர். பொருளுரை: 500 ஆண்டுகளுக்கு முன்பு நவதீபத்தில் தொடங்கப்பட்ட சங்கீர்த்தன இயக்கத்தின் சமூக நலப்பணிகள் எல்லா மனிதர்களுக்கும் நன்மை செய்யும் பொருட்டு உலகம் முழுவதும் பரப்பப்பட வேண்டும் என்பது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் விருப்பமாகும். துரதிருஷ்டவசமாக பெயரளவில் சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுவோர் பலரும் ஒரு கோவிலை கட்டி விக்கிரகங்களை வைத்து பாவனை செய்து சிறிது நன்கொடை வசூலித்து அவற்றை உபயோகித்து உண்டு உடன்பதில் மட்டும் திருப்தி அடைந்தவர்களாக உள்ளனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பாதையினை உலகெங்கிலும் பிரச்சாரம் செய்வது என்னும் கேள்விக்கே அவர்களிடம் இடமில்லை. அவ்வாறு இருப்பினும் அவர்களால் செய்ய இயலாவிட்டால் கூட யாரேனும் அதனை செய்தால் அவர்கள் பொறாமை கொள்கின்றனர். இதுவே சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றும் நவீன கால நபர்களின் நிலையாகும். ஸ்ரீ சைத்தன்யரை பெயரளவில் பின்பற்றுவோரை கூட பாதிக்கும் அளவிற்கு கலியுகம் மிகவும் பலமானதாக உள்ளது. குறைந்தபட்சம் சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுவோராவது இந்தியாவிற்கு வெளியே வந்து அவருடைய பாதையினை உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய வேண்டும். இதுவே ஸ்ரீ சைத்தன்யரின் இயக்கமாகும். ஸ்ரீ சைத்தன்யரை பின்பற்றுபவர்கள் அவரின் விருப்பத்தினை மரத்தை விட பொறுமையாகவும் தெருவில் உள்ள புல்லை விட பணிவாகவும் இருந்து இதயபூர்வமாகவும் முழு மனதுடனும் நிறைவேற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தண்டவத் பிரணாம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. வெரி நைஸ்.
சோ என்ன சொல்றாங்கன்றது தெரியும். எல்லாருமே சைத்தன்ய மகாபிரபு நம்ம சர்வதர்மா பரித்யாஜ மாமேகம் சரணம் ராஜா எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா சர்வதர்மா பரித்யாக எல்லாம் விட்டுருவாங்க. மாமேகம் சரணம் ராஜாலதான் பிரச்சனை எல்லாருக்கும். கரெக்டா எல்லாத்தையும் விட்டுருங்கன்னா விட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இல்ல நம்ம கும்பிடாதீங்க, ஓகே குளிக்க வேணாம், ஓகே விட்டுறேனே, குளிக்காம நீங்க ஜபம் பண்ணலாம், அந்த 2வது சரண்டர் இல்ல, அங்கே இல்ல. சோ இததான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது கொஞ்சம் எக்ஸ்டெண்டட். சைத்தன்ய மகாபிரபு பேர்ல நிறைய கோயில்கள், நிறைய புனஸ்காரங்கள் எல்லாம் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆனா அந்த பைசாவை எடுத்து அவர் சொன்ன வார்த்தையே ஸ்ப்ரெட் பண்றது இல்ல அப்படின்னு நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். நம்ம எங்க இஃபெக்ட் லாஸ்ட் டைம் ஒரு தடவை சொன்னேன். பாட்டர் கிறிஸ்டியன் அவர் ஹரே கிருஷ்ணானோ ஒரு பாஸ்வேர்ட் வச்சாரு. எதுக்கு நான் சொல்றேன்னா, நாங்கெல்லாம் சைலண்டா யாராவது ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்தா கூட நாங்க அங்க நிக்க கூட மாட்டோம். அப்படியே தனியா கேபின்குள்ள போய் தான் ஏதாவது பேசுவோம். ஏன்னா நம்ம ஃபீலிங் என்னன்னா, நம்ம இவங்களுக்கு எல்லாம் டிஸ்டர்ப் பண்றோமோ, இல்ல அவங்களால நம்ம டிஸ்டர்ப் ஆவோமான்னு. ஆனா நம்ம பேசாட்டா கூட அவங்க கைக்கல அப்படின்னு நினைச்சாலும் அது டைரக்டாவோ இன்டைரக்டாவோ இம்பாக்ட் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த குருவின் இம்பாக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம அசோசியேஷன்னால வரும் அப்படின்னு. சோ நம்ம நெகட்டிவும் நம்மளுக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் ஆகும், பாசிட்டிவும் நம்மளுக்கு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? சோ எவ்ரிதிங் ஹாஸ் அ ரீசன். ஆனா நம்ம சொல்றது நம்மளுக்கு என்னன்னா, நம்மளுக்கு ரியாக்ஷன் வேணும். இப்ப நம்மளுக்கு யாராவது ஸ்வீட் கொடுத்தா உடனே எடுத்து நம்ம வேலை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லணும். அது குடுக்கறனால நம்மளுக்கு ஏகாதசி இருந்தா நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? அவங்க கரெக்டா சொல்லுது, ஏகாதசி சாப்பாடு பட்டு எடுத்தாங்க, நல்ல வேலை ஏகாதசி வந்துச்சு. சோ மாட்டோம் இல்லையா? உடனே அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ நான் கொடுத்து சாப்பிடலையே இவங்க அப்படின்னு நினைக்கலாமா? ரீசன் வேற இருக்கலாம். அதே மாதிரி நம்ம சொல்றது அவங்க ஒத்துக்காததுக்கு ரீசன் அவங்களுக்கு எக்ஸ்டர்னல் ரீசன் தான் இருக்கணும்னு இல்லை, இன்டர்னலி கூட ரொம்ப நாளா அந்த பாவத்துல இருந்திருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும், ரைட்? சோ அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. கரே பிரேம பலா பல ஸ்வாதே மத்த லோகா ஆயில சக்கலா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிட்டீங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேஹி ஜாஹா தாகா தான கரே பிரேம பல பலாஸ்வாதே மத்த லோக அகையில சகல. பிரேமையின் பழத்தினை ஒரு பக்தர் எங்கெல்லாம் விநியோகிக்கின்றாரோ, உலகின் எந்த பகுதியில் யாரெல்லாம் அப்பழத்தினை சுவைக்கின்றார்களோ அவர்கள் உடனடியாக மயக்கமுறும் அளவிற்கு அப்பழம் சுவை உடையதாக உள்ளது. இங்கே சைதன்ய மகாபிரபுவால் விநியோகிக்கப்பட்ட பிரேமை என்னும் அற்புதமான பழம் விளக்கப்பட்டுள்ளது. யாரெல்லாம் இப்பழத்தினை ஏற்று இதனை உண்மையாக சுவைக்கின்றார்களோ அவர்கள் அதனால் பைத்தியமுற்று ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் என்னும் சைதன்ய மகாபிரபுவின் பரிசினால் மயங்கி தங்களுடைய எல்லா தீய பழக்கங்களையும் கைவிடுவதை நாங்கள் எங்களுடைய நடைமுறை அனுபவத்தில் கண்டுள்ளோம். ஸ்ரீ சைதன்ய சரிதாமரத்தின் கருத்துக்களை யார் வேண்டுமானாலும் சோதித்து பார்க்கும் அளவிற்கு இவை நடைமுறைக்கு உகந்தவையாக உள்ளன. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மந்திர கீர்த்தனத்தின் வாயிலாக பிரேமையின் மிகச்சிறந்த பழத்தினை விநியோகிப்பதில் பெறப்படும் வெற்றியில் முழு நம்பிக்கை கொண்டுள்ளோம். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ சோ மச். சோ என்ன சொல்றாங்க, the fruit of love of God so delicious, right? யாரெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களோ எல்லாருமே ரிலீஸ் பண்றாங்க. சோ சைத்தன்ய மகாபிரபுக்கு இது கொடுத்து நம்மளுக்கு ஏதாவது நஷ்டமா? சோ ஹரே கிருஷ்ணா மாமந்திர சொல்றதால நம்மளுக்கு ஏதாவது நஷ்டமா? ஒண்ணுமே இல்லை, ரைட்? சோ என்ன நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு நாள் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன் சோல் பத்தி. என்ன மாதாஜி அது 5 வருஷமா படிச்சிருக்கோமேனு, ஆனா படிச்சாலும் நம்மளுக்கு புரியாது, ரைட்? சோ நம்ம தூக்கத்துல சைக்காலஜில சொல்றாங்க ரெம், அதாவது ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்டேட். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஸ்வப்னா, ரைட்? ஸ்வப்னானா ஒரு மாதிரி கனவு ஸ்டேட்னு. சோ இப்போ ஆக்சுவலா அந்த ரெம் ஸ்டேட் தான் ரொம்ப டீப் ஸ்டேட். அந்த ஸ்டேட்ல என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஓகே பிசிக்கலி நம்ம தூங்குறோம் விடுங்க, சப்கான்ஷியஸ் சொல்லுவோம் இல்லையா, மைண்ட் ஆழ் மனசுல மாதாஜி, ஆழ் மனசுல பதிந்தது அவேர்னஸ், அதாவது ஜாகிரதை. சொப்பனாங்கிறது கனவு நிலை, அப்புறம் சப்கான்ஷியஸ்ங்கிறது ஆழ்ந்த உறக்க நிலை. உறக்க நிலைன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே. சோ இது ஸ்லைட் டிஃபரன்ஸ். இங்கிலீஷும் தமிழும் மிக்ஸ், சான்ஸ்கிரிட் ஆக்சுவலா இங்க இருக்கிறதும் மிக்ஸ் பண்றோம். சோ ஒரு நாள் டீடைலா நான் எடுக்கிறேன். சோ அந்த ஸ்டேட்ல வந்து நம்ம வந்து 15 மினிட்ஸ் தூக்கம் தான், 15 to 1 hour தான் அது மேக்ஸிமம் ஸ்பேன். அந்த தூக்கம் டைம் நம்ம வந்து மிஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் டே காலையில எந்திரிக்கச்சு நம்ம சொல்லுவோம்ல உடம்பெல்லாம் வலிப்பா என்னமோ மாதிரி இருக்குன்னு. ஆனா அந்த கனவுன்ற அந்த டைம் வந்து இஸ் லாங் டைம். கனவு டைம்ல நம்மளுக்கு என்ன வருதுன்றது வேற. அந்த டைம்ல வந்து நம்மளுக்கு கனவுகள் வந்துச்சுன்னா, எஸ்பெஷலி காட் ரிலேட்டட் கனவுகள் டோட்டலி நம்மளோட பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து வரது இல்ல. இட்ஸ் கமிங் ஃப்ரம் அ ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். இது வந்து ஒரு சீனியர் வைஷ்ணவா சொன்னப்பதான் எனக்கே தெரியும். இட்ஸ் கமிங் ஃப்ரம் அ ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொல்லுவோம் ஐ ஹாப்பிலி ஸ்லெப்ட், நான் சந்தோஷமா தூங்கினேன். நம்ம பேசியிருக்கோமா, நான் நிம்மதியா தூங்கினேன், சந்தோஷமா தூங்கினேன், பேச்சு பேசியிருக்கீங்களா? ஐ ஸ்லெப்ட் ஹாப்பிலி. இங்கிலீஷ்ல, தமிழ்லயும் அதே மாதிரி. நல்லா தூங்குனாக்கா அப்படி சொல்லுவோம். தூங்குனேன், நல்லா ஃப்ரீயா தூங்குனாக்க இன்னைக்கு நல்லா ஆழ்ந்து நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஈவினிங்ல இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஐ ஸ்லெப்ட் ஹாப்பிலி. அது எப்படி ஹாப்பிலி தூங்க முடியும், ரைட்? ஏன்னா அந்த சோல் லெவல்ல வந்து இட்ஸ் ஹேவிங் தட் இம்பாக்ட் அந்த இது. அண்ட் என்னன்னா அந்த டைம் வந்து என்னன்னா எல்லாமே கான்சியஸ் பாடி, எக்ஸ்டர்னல் பாடி, அந்த சப்கான்சியஸ் பாடி எல்லாமே சட்டில் பாடின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹெல்ப் பண்ணுங்க. சூக்ஷ்மம் ரெண்டுமே வந்து ரெஸ்ட் எடுக்குது. அந்த டைம் தான் நம்ம கம்ப்ளீட் ஹாப்பினஸ் இருக்கும். அண்ட் அந்த டைம் கனவுகள் ஆண்டவன் வந்துச்சுன்னா இட்ஸ் டோட்டல் இன்ட்ராக்ஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் பாடி, ரைட்? சோ அந்த ஸ்பிரிச்சுவல் பாடி இன்ட்ராக்ட் ஆகிறதால தான் நம்ம வந்து அவ்வளவு சந்தோஷம் என்ஜாய் பண்றோம். ஒரு செகண்ட் கடவுள் வந்தா ஏன் அப்படி அவ்வளவு ஃபீலிங் இருக்கு நம்ம நிறைய அது வந்து இட்ஸ் த ஹையஸ்ட் எக்ஸ்டசி. இது நம்மளுக்கு அந்த ஒரு செகண்ட் கனவு. பட் டிவோட்டிஸ்க்கு வந்து அது 24/7 கனவு உண்மையாவே நிற்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மகாமாதக பிரேம பலா பேத பரி காயா மாத்தில சகல லோகா ஹாசே நாச்சே காயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. महामादे का प्रेमा बाला पिता बारी कहिया। महामाता का प्रेमा पाल पेड़ बरी काया मदिल सकल लोका हासे न सकाया. படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी. Translation: The fruit of love of Godhead distributed by Chaitanya Mahaprabhu is such a great intoxicant that anyone who eats it, filling his belly, immediately becomes mad by it, and automatically he chants, dances, laughs, and enjoys. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ், ரைட்? ஃப்ரூட் ஆஃப் லவ் ஆஃப் காட். அதாவது அந்த சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த அந்த போதை. சோமரசனா கூட நிறைய பேர் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அது ஆல்கஹால் இல்ல, இதேதான். அது சாப்பிடுறவங்க என்ன ஆகுதுன்னா வயிறு மனசு எல்லாமே நிரம்பிடுது. ஏன்னா அவ்வளோ அந்த சாண்டிங்கு, அந்த சிரிப்பு, அந்த சந்தோஷத்துல மிக்ஸ் ஆகுறது அப்படின்றதுதான். ஹரே கிருஷ்ணா. देहि आनंदिता हानिना हासमाला कारा कुंगरा देहि आनंदिता जगाजा ஆசே மாலா காரா. மக்கள் பாடுவதையும் ஆடுவதையும் சிரிப்பதையும் அவர்கள் சிலர் தரையில் விழுந்து உருள்வதையும் வேறு சிலர் பேரொலிகளை ஏற்படுத்துவதையும் கண்டபோது மிகச்சிறந்த தோட்டக்காரரான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பெரும் ஆனந்தத்துடன் புன்னகை பூத்தார். பொருளுரை: கிருஷ்ண உணர்வை பரப்பும் ஹரே கிருஷ்ண இயக்கத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இந்த மனப்பான்மை மிகவும் முக்கியமானதாகும். எங்களது இஸ்கான் இயக்கத்தின் ஒவ்வொரு மையத்திலும் நாங்கள் ஞாயிறு தோறும் அன்பான விருந்துக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். மக்கள் எங்களுடைய மையத்திற்கு வந்து பாடுகின்றனர், ஆடுகின்றனர், பிரசாதம் ஏற்கின்றனர், பெரும் மகிழ்ச்சி அடைகின்றனர், நூல்களை வாங்குகின்றனர். இவற்றை நாங்கள் நேரில் காணும் போது இத்தகு தெய்வீக செயல்கள் நிச்சயமாக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு எப்போதும் வீற்றுள்ளார் என்பதை அறிகிறோம். அவர் மிகுந்த திருப்தியும் ஆனந்தமும் பெறுகிறார். எனவே நாங்கள் தற்போது நிறைவேற்ற முயற்சிக்கும் கொள்ளைகளின் அடிப்படையில்
இஸ்கானின் உறுப்பினர்கள் இந்த இயக்கத்தினை மேன்மேலும் அதிகரிக்க வேண்டியது அவசியமாகும். அதன் மூலமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு திருப்தியுற்று அவர்கள் மீது நமது புன்னகை பார்வையை செலுத்தி கருணையை வழங்குவார். இயக்கம் வெற்றியடையும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வெரி நைஸ். சோ இந்த இது என்னன்னா டக்குன்னு பிரபுபாத் நாம வந்துச்சு. யாரோ கேட்டாங்கன்னா, பிரபுபாத்தா நீங்க சொல்றீங்களே கிருஷ்ணா மூமெண்ட் கிருஷ்ணா ரியலா இல்லைன்னா இது மொத்தமே இமேஜினேஷனா இருந்தா பாசிபிள் இல்லையா அப்படின்னு கேக்குறான். அவர் என்ன, சரி ஓகே நம்மளா இருந்தாலும் சொல்லுவோம். நம்மளுக்கு என்ன வரும், யாராவது இப்படி சொன்னா கோவம் எப்படி நீ சொல்வ, அதுவான் திட்டுவோம், இல்லைன்னா வருத்தப்படுவோம். பிரேமா மாதிரி சொன்னாங்களே யாருமே நான் நம்ப மாட்டேன்றாங்களே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுவோம் நாங்க 2 பேரும். பிரபுபாத்தா என்ன சொல்லாருலாம், சரிப்பா நான் நம்புறேன் நீ சொல்ற மாதிரி இது எல்லாமே ஃபேக்கா இருக்கட்டும், ஆனா நாம என்ன பண்றோம், எல்லாரும் ஒன்னா கூப்பிட்டு கதை பேசுறோம், ரைட்? இப்போ இந்த கிளாஸ்ல நம்ம எல்லாரும் உட்காந்து கதை பேசுறோம், படிக்கிறோம். இப்போ இதுல ஏதாவது வருத்தம் இருக்கா உங்களுக்கு? இல்ல மாதாஜி. ரைட்? சோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். கோயில்ல மீட் பண்றோம், டான்ஸ் ஆடுறோம், அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்ல. கரெக்டா? இப்ப நான் ஆடுனா நீங்க கிண்டல் அடிப்பீங்களா, நீங்க அடிச்சா நான் கிண்டல் அடிப்பேனா? இல்ல முத்தாஜி, ரெண்டுமே பண்ண மாட்டோம். ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றச்சே வேணா கிண்டல் இருக்கலாம், காம்படிஷன் இருக்கலாம், பொறாம இருக்கலாம், கோவம் இருக்கலாம், இதுல ஒண்ணுமே இருக்காது, ரைட்? சரி, நல்லா பிரசாதம் சாப்பிடுறோம், ஓகே, இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா நம்மளுக்கு? இல்ல, சந்தோஷமா சாப்பிடும். சோ பேசிக்கலி கிருஷ்ணான்றதால இதெல்லாம் சந்தோஷம் நம்ம சொல்றோம். ஆனா கிருஷ்ணா இல்லன்னு நினைக்கிறவங்க கூட இதுல எல்லாம் சந்தோஷம் தான் பட போறாங்க, கரெக்டா இல்லையா? ஆமா, இதுதான் பிரபுபாத் சொன்னாராம். அப்பா நாங்க என்ன பண்றோம், நாங்க ஆடுறோம், நான் சாப்பிடுறோம், பண்றோம், இதெல்லாம் தான் பண்றோம், ரைட்? எந்த விதத்துல. சோ அப்படி நான் ஃபாலோ பண்ணிட்டு கிருஷ்ணர் இருந்தாருன்னா எனக்கு பம்பர் ஆஃபர், இல்லைன்னா நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுவுமே ஃபாலோ பண்ணாம கடைசி மூமெண்ட்ல கிருஷ்ணர் இருக்காருன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாராம். பாயிண்ட் தானே? எப்படினாலும் நம்ம என்ஜாய் பண்றோம், நீயும் என்ஜாய் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்க, பட் நாங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். கடைசி மூமெண்ட்ல நம்ம எல்லாம் சேஃப், நீ என்ன பண்ணுவப்பா, உனக்கு டைமே இருக்காது அப்படின்னு. சோ இதுதான் ஆக்சுவல் உண்மை. ஏன்னா இதுதான் எக்ஸால்டட் டிவோட்டிஸோட ஸ்பெஷாலிட்டி. அவங்களுக்கு லாஸ்ட் மூமெண்ட்ல தெரிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு தெரியவே தெரியாது. சோ இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ணா. ஏயி மாலகார காயா ஏயி பிரேம பலா நிர்வதி மதக்ராஹே விவசவி வலா. ஹரே கிருஷ்ணா. ஏயி மாலாகார காயா ஏயி பிரேம பலா நிரவதி மதரஹே விவேஷ விக்வலா. மிகச்சிறந்த தோட்டக்காரரான சைத்தன்ய மகாபிரபுவும் இப்பழத்தினை சுவைக்கின்றார். அதன் விளைவாக அவர் என்றென்றும் பைத்தியமாகவே உள்ளார். உதவியற்றவராகவும் குழப்பமுற்றவராகவும் காணப்படுகிறார். பொருளுரை: தானும் செயல்பட்டு மற்றவர்களுக்கும் கற்பிப்பதே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் திருப்பணியாகும். அவர் கூறுகிறார், ஆபணி ஆசவி பக்தி கரில பிரச்சார. சைத்தன்ய சரித்தாமிர்தம் ஆதிலீலை 4.41. பக்தி செயலில் ஒருவன் முதலில் தன்னை ஈடுபடுத்த வேண்டும், பின்னர் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். இதுவே உண்மையான ஆசிரியரின் பணியாகும். ஒருவரால் தான் பேசக்கூடிய தத்துவத்தினை புரிந்து கொள்ள இயலாவிடில் அவனது பேச்சு பயனுள்ளதாக அமையாது. எனவே ஒருவன் சைத்தன்யர் வழங்கிய பாதையின் தத்துவத்தை புரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அதனை தனது வாழ்வில் நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிக்கையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சில நேரங்களில் மூச்சையடைந்து பல மணி நேரம் உணர்வின்றி இருந்துள்ளார். அவர் தமது சிஷ்டாஷ்டகத்தில் பிரார்த்தனை செய்கிறார். யுகாயுதம் நிமிக்ஷேனா சக்ஷுஷே பிரஷா பராவருஷாயுதம் சூன்யாயுதம் ஜகத் சர்வம் கோவிந்த விரகேணமே. கோவிந்தரே, உம்முடைய பிரிவு ஒரு கணம் என்றாலும் அதனை நான் 12 ஆண்டுகளாக அல்லது அதிகமாக உணர்கிறேன். கண்களில் கண்ணீர் பெருகி மழை போல் பொழிகிறது. தாங்கள் இன்றி இந்த உலகத்தையே நான் சூன்யமாக கருதுகிறேன். இதுவே ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதாலும் பிரேமையின் பழத்தினை உண்பதாலும் அடையப்படும் பக்குவ நிலையாகும். இது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் வெளிப்படுத்தப்பட்டது. ஒருவன் இந்நிலையினை செயற்கையாக நகல் செய்யக்கூடாது. ஆனால் அவன் உண்மையாகவும் தீவிரமாகவும் ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஹரே கிருஷ்ண மந்திரத்தினை உச்சரித்தால் இந்த அறிகுறிகள் தானாகவே தோன்றும் காலம் வரும். அவனது கண்களை கண்ணீர் நிரப்பிவிடும். அவனால் மகாமந்திரத்தை தெளிவாக உச்சரிக்க இயலாது.
அவனது இதயம் பரவசத்தினால் துள்ளி குதிக்கும். இத்தகைய அறிகுறிகளை ஒருவன் நகல் செய்ய கூடாது என்றும், சமாதியின் இந்த அறிகுறிகள் தனது உடலில் தானாக தோன்றும் நாளிற்காக பக்தன் ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்றும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது நான் சொன்னேன், நம்ம ஆல்ரெடி படிச்சோம் இல்லையா, நம்ம எக்ஸ்டசில அவருக்கு என்னெல்லாம் ஆகுதுன்னு. சோ அதே மாதிரி அக்ஷர விக்கிரக அந்த பாடிலி சிம்டம்ஸ் 8 சிம்டம்ஸ் வெளியில எக்ஸிபிட் ஆகும். அதனால இவர் என்ன சொல்றாரு, யுகாயுதம் நிமிஷேன சக்ஷுஷா பிராவிஷாயினாம் சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரயே நமே. சோ என்னன்னா, யுகாயுதம் யுகம் ஒரு மூமெண்ட் ஆக்சுவலா கூட எப்படி இருக்குன்னா, அவருக்கு 12 இயர்ஸ் ஒரு யுகம் மாதிரி, அவ்வளோ நாள் மாதிரி செப்பரேஷன் மாதிரி இருக்கு. அதனால சக்ஷுஷா பாவிஷாம், சக்ஷுஷான கண்ணுல அப்படியே மழை கொட்டுதுதான். அந்த நீ இல்லாதது விப்ரலம்ப சேவை, அதாவது விப்ரலம்பனா லவ் இன் டிஸ்டன்ஸ், பட் அவர் இல்லாதது என்னால இருக்கவே முடியலையே. யாருன்னா கோவிந்தா, ரைட்? அவர் இல்லைன்னா என்னால தாங்கவே முடியல அப்படின்னு. இது நம்ம ஆர்டிபிஷியலா நினைக்க கூடாது. இப்ப கூட சில தடவை நம்மளுக்கு கண்ணுல தண்ணி வந்தா நம்ம திங்க் பண்ணோம், எதனால வலியுது. நான் அன்னைக்கு சொன்னேன், கிருஷ்ண கோயில்ல ஏதோ கிருஷ்ணர் கோசம் ஆகலன்னா கால வலி, அதனால எனக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சு. இதை வச்சுட்டு நான் மாதாஜி நான் கோயிலுக்கு போனோடனே கிருஷ்ணரை பார்த்தோன்னே எனக்கு கண்ணெல்லாம் தண்ணின்னு சொல்ல முடியுமா? பாக்குறவங்க அப்படி நினைக்கலாம், அது வேற விஷயம். இப்ப எனக்கு தான் தெரியும், அதாவது அழுதுனேன்னு சொல்ல முடியாது, அந்த பெயின் இன்டாலரன்ஸ்ல கூட நம்மளுக்கு கண்ணுல வரும். என்னன்னா, சோ இவங்களுக்கு என்னன்னா, இது பிசிக்கல் பெயினா இருக்கலாம் இன் மை கேஸ். மத்தவங்களுக்கு சிலருக்கு மனசுல பெயின் இருக்கலாம், பிரச்சனை வீட்டுல, அதை நினைச்சு கூட வரலாம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா அந்த கிருஷ்ணரை பார்த்து ஒரு சந்தோஷம் வருது ஒரு டிஃபரெண்ட் லெவல் அப்படின்னு. மத்தது எது சொல்லுவாங்க, ரைட் ஐல வந்தா சந்தோஷமா சோகமா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, எது சோகம்? அப்படி இல்ல மாதாஜி, கண்ணுல சூடான தண்ணி வந்தாக்க அது இது வெளிப்புற பௌதிகம். ஜில்லுன்னு தண்ணி வந்தாக்க அது ஆன்மீகம், அதாவது ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர். ஜில்லுன்னு தண்ணி வருமா மாதாஜி? அது ஆனந்தத்தால் அப்படியே பிரவாகமா வரும். சூட தண்ணி வந்துச்சுன்னா அது இந்த பௌதிகத்துல ஏற்படக்கூடிய. ஓகே, சோ அது எனக்கு தெரியாது, பட் நான் சொல்றேன். அதே மாதிரி சில ரைட் ஐ லெஃப்ட் ஐ சொல்லுவாங்க, நான் அதை செக் பண்ணிட்டு வரேன். பட் பேசிக்கலி என்னன்னா, ரைட் ஐ லெஃப்ட் ஐ சொல்ல மாட்டாங்க மாதாஜி. கண்ணோட மூக்கு பக்கம் இருக்க ஓரத்துல இருந்து வந்ததுன்னா அது இல்ல, அது சாதாரணமா. அது ஆனா கண்ணோட வெளிப்புறம் இருக்கு இல்லையா, காது பக்கம், அந்த பக்கத்துல இருந்து வர தண்ணி ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்க. ஓ அவுட் சைடா? இப்படி பண்ணுவோம். ஓகே, வெரி நைஸ், தேங்க்யூ மாதாஜி, வெரி நைஸ். சோ நெக்ஸ்ட் டைம் எல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம வரலாம். ஜில்லுன்னு எல்லாம் தண்ணி வராது, எனக்கு சூடாதான் வரும். சோ இது நோட்டீஸ் பண்றேன். தேங்க்யூ மாதாஜி. யார் சொன்னது? நம்ம மல்லிகா மாதாஜி. சர்வலோக மத்த கைலாபன சம்மான பிரேம மத்த லோக வீணா நாயி தேஹி ஆன. சர்வலோக மத கைலாபன சமான பிரேம மத லோக வீணா நாயி தேஹி ஆன. டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் மேல தூக்குங்க மாதாஜி. It is Sankirtan's movement. The Lord made everyone made like himself. We do not find anyone who was not intoxicated by his Sankirtana movement. Hare Krishna. Hare Krishna. So என்னன்னா மாதாஜி, ஓம் தத் கேட்டிங்கல்ல மாதாஜி? ஓகே, ஒரு செகண்ட் இத முடிச்சிட்டு சொல்றேன். சங்கீர்த்தன் மூவ்மெண்ட் ஆஃப் த லார்ட் மேட் எவ்ரிவன் மேட், ரைட்? அவரால யாருமே அந்த சங்கீர்த்தன் மூவ்மெண்ட்ல இன்டாக்சிகேட் ஆகாம ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஸ் மாதாஜி, சொல்லுங்க. ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் தத் சத் அப்படிங்கிறது பரம்பொருளை குறிக்குது. பூரண உண்மையான பரம புருஷ பகவான், அதாவது பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம், தானத்தினை தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுதல். அப்புறம் யாகத்தின் நோக்கம் பூரண உண்மை, அதாவது சத்து என்ற சொல்லில் குறிப்பிடப்படுகின்றது. யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார்கள். அதோடு யாகம், தவம், தானத்தின் செயல்கள் சத் எனப்படும். அதாவது ஒரு கரு உருவாகும் தருணத்திலிருந்து வாழ்வின் இறுதி காலம் வரை தூய்மைப்படுத்தும் சடங்குகள் உள்ளன. அதாவது விதிக்கப்பட்ட கடமைகள் என்பவை அச்செயல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆகவே அச்செயல்கள் எல்லாவற்றிலும் ஓம் தத் சத் என்று உச்சரிக்கப்படுகிறது. ஓம் தத் சத் என்ற இந்த உன்னத சொற்கள் எல்லா செயல்களையும் பக்குவப்படுத்தி அவற்றை முழுமையாக்குவதற்கு பல்வேறு வழிகளில் பயன்படுத்தப்படுகின்றன.
பகவத்கீதை 17.27, பேஜ் நம்பர் 842வது பக்கம். இங்கிலீஷ்ல சொல்லுங்க. பகவத்கீதா 17.72. 17.27. 27. சாரி, உல்டா சொல்லுங்க. ஓகே. எங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லவா மாதாஜி? ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா. மாதாஜி. அதாவது இந்த படைப்பினுடைய ஆரம்பத்துல இருந்தே இந்த ஓம் தத் சத்துங்கிறது பரம பூரண உண்மையான பகவானை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. இது வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் சரி, யாகங்கள் செய்யறப்போ, அந்த பூநூல் போடுறப்போ, எல்லா பகவான் சம்பந்தமான காரியங்கள் செய்யறப்பெல்லாம் இந்த ஓம் தத் சத் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ரிக்வேதத்திலையும் ஓம் தத் விஷ்ணு பரமம் பதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு. விஷ்ணுவனுடைய தாமரை திருவடிகளே தலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக பொதுவா இந்த ஓம் தத் சத் என்கிற இந்த உன்னதமான சொற்கள் யாகங்கள் அனுபவிப்பவரும் யாகம் செய்பவரும் யாகத்தில் போடப்படக்கூடிய அத்தனை யாகம் செய்யக்கூடிய செயல்களும் பொருள்களும் பகவானுடைய திருப்திக்காக செய்யப்படக்கூடிய செயல்கள் அனைத்துமே சத்து தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆக யாகங்களுடைய குறிக்கோளே பகவானுடைய தொடர்புடைய அனைத்து பகவானுடைய சேவைகள், அவரை பற்றிய அவருக்காக செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான் இந்த ஓம் தத் சத்துங்கிறது. இந்த சொல்னால நம்ம செய்யக்கூடிய பகவானை மையப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள்லாம் பக்குவப்படுத்தி முழுமையா நம்மளை தூய்மைப்படுத்தி நம்மளை முழுமையாக்குவதற்காக உபயோகிக்கக்கூடிய சொல். ஹரே கிருஷ்ணன். ஓகே மாதாஜி, வெரி நைஸ். சோ ஓம்ன்றது பிகினிங், ஆரம்பத்தை குறிக்கிறது. யாகம் சாஸ்திரிகள் இந்த ஹோமம் எல்லாம் பண்றப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் சொல்லுவார் மாதாஜி. அப்ப நான் கூட அது கேட்டேன், எது ஆரம்பத்துலயும் இது சொல்லிட்டுதான் நம்ம அந்த இது தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்ப எந்த பூஜைகள் பண்ணாலும் அவர் ஓம் தத் சொல்லிட்டுதான் மற்றது மந்திரங்கள் சொல்லாரு. வெரி நைஸ் மாதாஜி, thank you so much. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, என்ன சொன்னீங்க? ஒண்ணும் இல்ல மாதாஜி, ஓம்ங்கிறது பரமாத்மாவையும், தத்துங்கிறது பிரம்மனையும், சத்துங்கிறது பரம்பொருளை பூரண உண்மையையும் குறிக்குதா மாதாஜி? இல்ல ஓம் பிரம்மன் எஃபல்ஜென்ஸ், அந்த மூணுமே அப்சல்யூட் ட்ரூத் மாதாஜி. ஓம்ன்றது பிகினிங், ரைட்? அதுதான் பிரம்மன் எஃபல்ஜென்ஸ். ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம். பிரணவம். எஸ், பிரணவ மந்திரம். 2 minutes நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஓம்ன்றது அவங்க சொன்ன மாதிரி பிரணவ மந்திரா, பட் இதுதான் என்னன்னா ஆரம்பத்தை குறிக்கிறது. அண்ட் இட் இஸ் த பிரம்மன் எஃபல்ஜென்ஸ். தத்ன்றது பரமாத்மா ஃபீச்சர். ஓகே. அண்ட் தேர்ட் சத்ன்றது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் லார்ட். எல்லாமே எட்டர்னல். இது பிராட் கான்செப்ட். ஆக்சுவலா பார்த்தா இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி இப்போ நம்ம என்னன்னா ஓம்ன்றது பிகினிங் ஆஃப் எனிதிங். எது ஸ்டார்ட் பண்ணோம்னாலும் ஓம்ல ஸ்டார்ட் ஆகும். தத்தன்றது இவங்க சொன்னாங்க யக்னங்கள், தானங்கள், மெட்டீரியல்ல இருந்து வெடி பண்ணோன்றது எல்லாம் பிரேயர்ஸும், ரைட்? தத்துல கனெக்ட் ஆகும், ரைட்? தத்துல இருந்தா டு சீக் லிபரேஷன் ஃப்ரம் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் தத். சத்தன்றது எது பண்ணாலுமே இட்ஸ் எட்டர்னல். எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஜபம் பண்றீங்க, அதோட அக்கௌண்ட் அடுத்த ஜென்மத்துக்கு போகும், ரைட்? பண்ற நம்மளும் போவோம், பண்ற ஸ்லோகங்களும் போறோம், பண்ற இடம் எல்லாமே எட்டர்னல் ஆயிடும், ஸ்பிரிச்சுவலைஸ். இப்ப நம்ம பேசுறது எல்லாமே. சோ சத்தன்றது அப்சல்யூட்லி எட்டர்னல், ரைட்? சோ சத்தியதானந்த, சோ எல்லாமே இட்ஸ் லைக் பெர்மனன்ட் என்ற அர்த்தம். சோ எல்லா இதுமே இந்த மூணுமே கனெக்டட் வேர்ட். சோ எல்லாம் சேர்ந்துதான் அப்சல்யூட் ட்ரூத்தை குறிக்கிறது அப்படின்னு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, நீங்க பேசுறச்சே சாரி இன்டரப்ட் பண்ணிட்டேன். அவங்க வேற கேட்டுட்டு இருந்தாங்க. எஸ் சித்திரலேகா மாதாஜி பேசினாங்கல்ல, யாரு? இல்ல ஓம்னா பிரணவம் சொன்னேன். அதை எடுத்துட்டேன். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபு, ஹரே கிருஷ்ணா. எது தொடங்கினாலும் ஓம் போட்டுதான் நம்ம எழுதிட்டு தான் தொடங்குறோம். மேல அந்த குறிப்பு, அதாவது பாண்டு பத்திரமா இருந்தாலும் சரி, முக்கியமான சமாச்சாரம் எழுதும் போது எழுதும்போது அதை போட்டுட்டு தான் எழுதுவாங்க. நடைமுறை போட்டுதான் எழுதுவாங்க. அண்ட் ஓமோட அர்த்தம் அகாரம், AUM ஸ்பெல்லிங். அகாரம், உகாரம், தமிழ்ல, பட் இங்கிலீஷ்ல AUM ன்னு எடுத்தேன். அதோட அர்த்தம் அகாரம், உகாரம், அகாரம். நான் சான்ஸ்கிரிட்ல சொல்றேன். ஆ உ மா, அகாரம், உகாரம், அகாரம். ஆ அப்படின்றது கிருஷ்ணரை குறிக்குது. உ ராதாராணியை. நெக்ஸ்ட் மக்காரம்ன்றது நம்ம ஜீவாத்மை, நம்மளை குறிக்கும். சரிங்களா? இப்ப என்ன ஆச்சு டைம்? இன்னும் இருக்கா? ஓகே, இன்னும் ஒரு 5 நிமிஷம் படிக்கலாம். யாரெல்லாம் படிக்கலையோ அவங்க படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா.
ஏ பூர்வே நிந்தா ஹைலா பலி மாதோ யாலா சேஹோ பல காயா நாச்சே பாலே பால பாலா. जय जय पूर्व निंदा कैल बलि माधोयाला सेहो पल कायना से बाले बाल बाला. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை குடிகாரன் என்று அழைத்து முன்பு நிந்தித்த நபர்கள் கூட இப்பழத்தினை உண்டு நன்றாக உள்ளது நன்றாக உள்ளது என்று கூறிய வண்ணம் ஆடத் தொடங்கினர். பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தன இயக்கத்தை துவக்கிய போது அவரும் கூட மாயாவாதிகள், நாஸ்திகர்கள் மற்றும் மூடர்களால் நிந்திக்கப்பட்டார். அத்தகைய நபர்கள் எங்களையும் நிந்திப்பது இயற்கையே. அவர்கள் என்றென்றும் இருப்பர். மனித சமுதாயத்திற்கு உண்மையான நன்மையை வழங்கக்கூடிய எதையும் அவர்கள் எப்போதும் நிந்தித்துக் கொண்டிருப்பர். ஆனால் சங்கீர்த்தன இயக்கத்தை பிரச்சாரம் செய்வோர் அத்தகைய நிந்தனைகளால் மிரண்டுவிடக் கூடாது. அத்தகைய மூடர்களை நம்முடன் வந்து பிரசாதம் ஏற்று பாடி ஆடும்படி அழைப்பதன் மூலமாக அவர்களை படிப்படியாக மாற்ற வேண்டும். இதுவே நமது வழிமுறையாகும். இதுவே நமது கொள்கையாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நமது இயக்கத்தில் சேர்வோர் வாழ்வின் ஆன்மீக முன்னேற்றத்தை குறித்து ஆர்வமாகவும் தீவிரமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அப்போது அத்தகைய நபர் நம்முடன் இணைவதால், நம்முடன் பாடுவதால், நம்முடன் ஆடுவதால் மற்றும் நம்முடன் பிரசாதம் ஏற்பதால் படிப்படியாக இந்த இயக்கம் மிகவும் நல்ல இயக்கம் என்று கூறும் நிலைக்கு வருவர். ஆனால் பௌதீக நன்மையை பெறுவதற்காக அல்லது தனிப்பட்ட இன்பத்திற்காக ஏதேனும் உள்நோக்கத்துடன் இயக்கத்தில் இணைபவன் இந்த இயக்கத்தின் தத்துவத்தினை ஒருபோதும் கிரகித்துக் கொள்ள இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ லார்ட் சைத்தன்யா மகாபிரபு வந்து என்ன சொல்ல போறாரு, அன்னெசரியா எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்றாங்க, மாயாவதிகளும் நாஸ்திகவாதிகள் எல்லாம். ஏன்னா கான்செப்டே அவங்களுக்கு என்னன்னா வேதங்கள் தான் படிக்கணும், டான்ஸ் எல்லாம் ஆடக்கூடாது அப்படின்னு. நான் வந்து என் ஃப்ரெண்டோட ஆக்சுவலி நெய்பர் ஃப்ரெண்டோட இஸ்கான் போயிருந்தான். ரைட், அவதான் கேட்டா ரொம்ப வருஷம் ஊருக்கு போறேன், லண்டன் ஒரு தடவை கூட்டிட்டு போயான்னு. வாயா அப்படின்னு கூட்டிட்டு போனேன். சரி, அதாவது இந்த கால் ரைட் லெக் உடைக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து உங்களுக்கு தான் தெரியுமே, ஒரு 4-5 மாசமா லெஃப்ட் காலி, அதனால டான்ஸ் ஆட முடியல, இப்பவும் முடியல. ஆனா ஏதோ ஒரு ஆட்டோமேட்டிக் அட்ராக்ஷன் வந்து லைட்டா அப்படி கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு இருந்தேன். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நிமிஷம் எனக்கே அனீசியா இருந்துச்சு. எனக்கே வந்து அனீசியா இருந்துச்சு. ஐயோ என்னடா இவங்க இருக்காங்களே, நம்ம குரூப் இல்லையேன்னு. அப்புறமா பார்த்தேன், என்னமோ நம்மளுக்கு என்ன எப்படி இருந்தாலும் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம். அது டான்ஸ்னா ரொம்ப இல்ல, லைட்டா தான் வச்சுக்கோங்க. திரும்ப வண்டி ஓட்டிட்டு வரச்சு அவ சொல்லிட்டு இருந்தா, ஏய் எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க உன்ன அப்படின்னு. நானு என்னென்ன எல்லாரும் பாக்குறத நீ ஏன் பாத்துட்டு இருந்த, நீ முன்னாடி இருக்க கிருஷ்ணரை தானே பாக்கணும்னு. நாங்க 2 பேரும் ஓட்டிட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க. பட் த ஃபேக்ட் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கான்செப்ட் ஆஃப் மாயாவதிஸ் வந்து என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கு வந்து வேதங்கள் தான் படிக்கணும், நம்மலாம் ஆடணும்னா அது லூஸ் தணும், ஜென்ரலா அந்த ஃபீலிங் தான் அவங்களுக்கு இருக்கும். ரைட், அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க கான்செப்ட் படி இதுதான். அதே மாதிரி பெல் அடிக்கிறது எல்லாம். பட் ஆக்சுவலா நம்ம நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிச்சோம்னா கிளியரா தெரியும், பை டான்சிங் என்னன்னா பயங்கரமா வந்து இது குறையுமா, வெயிட் இல்ல, அந்த பாவங்களும் குறையுமா, பாவ மூட்டை குறையுமா. இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க 2 பேரு, பரவாயில்லையா பாவ மூட்டை குறையதோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த ஃபேட் மூட்டையாவது குறையட்டும், ஏதோ ஒரு கான்செப்ட்ல பண்ணுங்கப்பா. அதே மாதிரி பெல் அடிக்கிறது வந்து ரொம்ப புண்ணியம் செய்யலாம். ஏன்னா பெல் அடிக்கிறது வந்து எதுக்குன்னா, எல்லாரும் வந்து தலையில இருந்து நம்ம என்னென்னமோ திங்கிங்ல இருந்து ஒரு செகண்டாவது வந்து கிருஷ்ணர் ஞாபகம் வரும். ரைட், எந்த இடத்துல இருந்தாலும், அதாவது இன்க்ளூடிங் நீங்க கோயிலுக்குள்ள இருந்தாலும் சரி, சுத்தி இருந்தாலும் சரி, என்ட்ரி இருந்தாலும் அந்த தாட். சோ யூ ஆர் ஆக்சுவலி இன்வோக்கிங் த தாட் ஆஃப் த காட் இன் மெனி பிளேஸ். அதனால நிறைய இஸ்கான்ல வந்து பெல் இல்ல, டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு நினைச்சாலும் இப்ப நிறைய இஸ்கான்லயே போட ஆரம்பிச்சிட்டாங்க, திரும்ப மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இட் இன்வால்வ்ஸ் ஆஸ்பிஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லி நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல போட்டிருக்காங்க அப்படின்னு. சரியா மாதாஜி, நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப கோவில்ல பெல் டன் டன் மணி அடிச்சதுன்னா உடனே ஒரு 2 நிமிஷம் அந்த இடத்துல நின்னு நம்ம அந்த பகவான நினைப்போம். ஆட்டோமேட்டிக்கா மாதாஜி, இது வந்து என்ன சொல்றது, இது மேனுவல் ப்ராசஸ் கூட சொல்ல முடியாது, நம்ம வந்து ரியலைஸே பண்ண மாட்டோம், அனிச்சை செயலா இருக்கும். கரெக்ட். அந்த பெல்ல அடிக்கிறதே வந்து இந்த கோயில்ல பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த பகவான அதுதான் ட்ரூ மாதாஜி. பட் அது சொல்றேன், நம்ம வந்து எதோ இருந்தாலும் சோ அது வந்து இட்ஸ் a very nice point அப்படின்றது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏய் தாகாயிலும் பிரேமா பல விதரானா
abe sune phala data ye saha sakagana. Hare Krishna. ఏ శాఖ కోయిలు ప్రేమ ఫల విచారణ ఏ సనా ఫల దేత ఏ శాఖ ఘాన. After describing the Lord's distribution of the fruit of love of God, I now wish to describe the different branches of the tree of Lord Chaitanya Mahaprabhu. Hare Krishna Mataji. இப்போ ஃப்ரூட் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. இப்போ வந்து பிரான்ச்சை பத்தி பேச போறாரு. அதை நம்ம நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஒண்ணு இருக்கு மாதாஜி. கடைசி ஸ்லோகம் அதை ஒண்ணு முடிச்சிருங்க. ஸ்லோகம் இருக்கா மாதாஜி? முடிஞ்சிடும். ஓ சாப்டர் இருக்குதா? Thank you மாதாஜி. வெரி நைஸ். ஆடுங்க. ஸ்ரீ சூப்பர். ஓ ஸ்ரீ ரூப ரகுநாதா பாதே யாரே ஆஷா சைதன்ய சரிதாமிருதா காஹே கிருஷ்ணதாசா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ரூப ரகுநாத பதே ஜர ஆஷா சைத்தன்ய சரிதாமிருத காஹே கிருஷ்ணதாசா. ஸ்ரீ ரூபகாந்தம் ஸ்ரீ ரகுநாதரின் தாமரை திருவடிகளை வேண்டி அவர்களின் கருணையை எப்போதும் விரும்பி கிருஷ்ணதாசன் ஆகிய நான் அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதனை விளக்குகின்றேன். பக்தி தொண்டின் கற்பக மரத்தினை விளக்கக்கூடிய ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலை 9வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. வெரி நைஸ். சக்சஸ்ஃபுல்லி நம்ம பண்ணி படிச்சு அப்படியே ட்ரீ எல்லாம் பார்த்து நீங்க எல்லாம் தரவோ ஆயிட்டீங்கன்னு புரிஞ்சுச்சு. தேங்க்யூ சோ மச். அது மாதிரி நம்ம வீட்டுல மணி அடிச்சா கூட வீட்டுல இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போகும் நம்ம பெரியவங்க சொல்லிருக்காங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, கரெக்ட். சோ நெகட்டிவ் எனர்ஜினா என்ன? இருக்கிறதெல்லாம் போறதுதான் நெகட்டிவ் எனர்ஜி. சரிங்களா மாதாஜி? கிளாஸ் நடத்துனதுல நாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மாதாஜி. ஆனா தரவு ஐட்டம்னால நாங்க சொல்லவே முடியாது மாதாஜி. மாதாஜி ட்ரீ எல்லாம் பார்த்தோம், ஆனா அந்த பழத்தை இன்னும் சுவைக்கவே இல்லை மாதாஜி. கற்பக மரத்தினுடைய பழங்களை சுவைச்சுக்கிட்டே இருக்கோம். இப்பதான் அந்த பழத்தை சுவைச்சாதான் இன்னும் நல்லா நமக்கு புரியும். சுவைக்கதான் இன்ட்ரெஸ்ட் வரும். வெரி ட்ரூ. சோ அதுதான் நம்ம வந்து முதல் அடி எடுத்து வச்சுக்கோங்க மாதாஜி. முதல் அடி கரெக்ட். சோ அது வந்து நம்ம வந்து இதுதான் நான் சொல்ல வரேன். சோ இது வந்து நம்ம வந்து என்னன்னா நம்ம இது வந்து நம்மளுக்கு வந்து இப்போ பிராக்டிஸ் ஆச்சுன்னு சொல்றோம். ஸ்பெஷலி சவுத் இந்தியன், நீங்க முக்கால்வாசி இங்க இருக்கிறவங்க எல்லாம் சவுத் இந்தியன்ஸா இருப்பாங்க. ஓகேயா இருக்கா? அதாவது ஓகேயா இருக்கான்னா ஓகே இல்ல, யாராவது சடனா பாடினாங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வியர்டா இருக்கும். பாத்திருக்கீங்களா? நம்ம கோயில்ல எல்லாம் ரொம்ப நம்ம நார்த் இந்தியன்ஸ் ஆடுறதே வந்து நான் ஃபர்ஸ்ட் பாத்திருப்பேன். இவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். தப்புன்னு சொல்ல, பட் இவங்க எல்லாம் வந்து ஆடுறாங்க பாடுறாங்களே, நம்மளுக்கு பிராக்டிஸே இல்லை. ரைட்? நம்ம வந்து இப்படி எல்லாம் நம்ம ஆடினதே இல்லை. என்னடா இவங்க சின்னப்ப கூட நம்ம வந்து கல்யாணத்துலலாம் நம்ம ஆடவே மாட்டோம். நீங்க யாராவது ஆடி இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் நம்ம டான்ஸ் எல்லாம் ஆடினது இல்லை. நீங்க எல்லாம் ஏதாவது ஆடி இருக்கீங்களா கல்யாண டைம்ல? கல்யாணத்துல பாடுவாங்க இல்ல, நிறைய நலுங்கு பாடல்கள், அத்தனை பாடல்கள். அது ரொம்ப அது கரெக்ட். நான் சொல்றது ரோடெல்லாம் இப்போ மாப்பிள்ளை அழைப்புலாம் யாரும் டான்ஸ் மாப்பிள்ளை அழைப்புக்கெல்லாம் ட்ரம் எல்லாம் வச்சுட்டு வர்றாங்க. எல்லாருமே எல்லாருமே ஆடுறாங்க. இப்போ ரிசப்ஷன் மண்டபத்துல வேணா ஆடுறாங்க மாதாஜி. கல்யாண மண்டபத்துல கொஞ்சம் பேர் ஆடுறாங்க. பெண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே ஆடுறாங்க. வரும் வலியெல்லாம் பட்டாசு வச்சுக்கிட்டும் பாட்டு பாடி எல்லாரும் சகஜமா ஆடுறாங்க மாதாஜி. நாட்டுல சகஜமா பண்ணுவாங்க அவங்க, சரியா இருக்கும். நீங்க திடீர்னு ஒருத்தரும் தனியா ஆட ஆரம்பிச்சாங்கன்னா அசிங்கமா சொல்லல மாதாஜி. அது இப்போ ட்ரெண்ட்ல ஆடுறாங்க, பட் அந்த டைம்ல வந்து பண்ண மாட்டாங்க. அதுதான். சரி, ஓகே. நான் வந்து முடிச்சிட்டேன். இப்ப 4-5 பேர் சேர்ந்து பண்ணினாங்க ஒண்ணும் தெரியாது. தனியா ஆட ஆரம்பிச்சாங்கன்னா அசிங்கமா தெரியும். ஓகே, சரி மாதாஜி, இப்போ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. நஹந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய், ஸ்ரீலா பிரபாத் ஜெய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நாளைக்கு வந்து 1/2 hour வச்சுக்கலாம், 4:30 to 5. சரிங்களா? Thursdayல இருந்து ரெகுலர் டைம் 4 to 5. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு என்னாச்சு? நாளைக்கு கேக்குறீங்களா?